ஓகே ஹலோ கைஸ் வெல்கம் டு வேஸ்ட்லேண்ட் 3 டாக் டு ரேஞ்சர்ஸ் ஒரு நிமிஷம் இருடா ஓகே நம்ம லாஸ்ட் எபிசோட் வந்து இங்கே ஸ்டாப் பண்ணோம் இப்போ போய் நம்ம இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு சிங்கம் சூர்யா அவரை ரெக்ரூட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ஃபுல்லாக நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம் சிங்கம் சூர்யா அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தங்க இருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு பேசிடலாம் இவங்ககிட்ட Good job, Rangers. Nice to be able to hear ourselves think again. And now that it's quite enough to talk, let me reintroduce you to the great Sergei Gretzky, who's going to be helping you with personnel. Okay. Hi again, Rangers. Damn sorry about your people. But now that you're here, we'll do what we can to get you back on your feet and find you some new recruits, just like the Patriarch promised you. Okay, new recruit ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து And I already got you one of the best. Meet Marcelo Gonzalez, electronics wizard, radio technician, and former dispatcher for the Marshals. He'll be your radio operator. Radio operator ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து நம்ம ஒரு இடம் போகும்போது நமக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா இல்லை எதனா ஒரு விஷயம் வேணும்னா டக்குன்னு நம்ம ரேடியோ ஆப்ரேட்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஸோ இவர் தான் அது ரேடியோ ஆப்ரேட்டர் Howdy, Rangers. While you were dealing with the alarms, I took the liberty of installing a combat AI in your vehicle. Should help you out. Combat AI? If you want to chat, I'll be in the operations room getting things up and running. Okay. Should be more recruits arriving soon. Ready to tell me how you want to fill out your squad? Okay, நம்ம வந்து ஸ்குவாட் ஃபில் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட். Before we get to all that, we got a few questions. First வந்து அவர்கிட்ட நம்ம வந்து கேள்விகளை கேட்டுடலாம். Of course, ask away. Can you know tell us more about yourself? Okay, உங்க பத்தி ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. Well, Sergei won't blow his own horn, so I'll do it for him. He's Colorado's greatest war hero. Fought by the Patriarch's side from the beginning and saved the old man's life about 100 times, right, Sergei? Wow. 75. Tops. Now, let me tell you about Mr. Slick here. Nobody knows the streets and alleys of Colorado Springs or the people that live there better than Dashing Darius Kwan. ஓகே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்கள பரட்டிக்கிறாங்க ரைட்டு இவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வாரியரோவும் பேட்ரியாக வந்து 75 times காப்பாற்றிருக்காராம் இவர் பார்த்தீங்கன்னா இந்த கொலராடோ ஸ்பிரிங்ஸில் இந்த ஸ்டேட்டில் இருக்கிற எல்லா பற்றி இவருக்கு தெரிஞ்சிருக்குமா எல்லா ஸ்ட்ரீட்டும் இங்கே இருக்கு இது இங்கே இருக்குன்றது இவருக்கு பக்கவாக தெரிஞ்சிருக்குமா ஓகே சூப்பர் ஓகே யூ டூ வாண்டட் ஃபார் திஸ் நீங்கள் ரெண்டு பேருமே வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா எங்களுக்கு Yeah, I was getting a little itchy doing the same old in the Marshals. Okay. And retirement was driving me stir crazy. Just sitting around listening to the paint peel. I jumped at the chance to help you folks out. Okay, thank you. ரெண்டு பேரும் வாலண்டியரா வந்து ஹெல்ப் பண்றாங்க நமக்கு. You both seem awful eager to help a group unknown outsider. Why you really here? ஆமா எங்களை முன்னபின்ன தெரியாது. ஆனா பயங்கரமா வந்து ஹெல்ப் பண்றதுக்கு முன்ன வரீங்களே ஏன்? It's no lie that I've been looking to leave the Marshals, but you're right. That's not the whole story. The Patriarch asked me to keep an eye on you, so here I am. Okay, Patriarch வந்து பர்சனலா இவங்க ரெண்டு பேரு கிட்ட நம்மள வந்து ஒரு கண்ணு வெச்சுக்க சொன்னாராம். And I am truly sick of retirement, but yeah. I'm doing the Patriarch a favor too. Okay, spice போல இருக்கு இவங்க ரெண்டு பேரும். So கரெக்ட்டா சொன்ன மாதிரி so you are spice. Let's say liaisons. The Patriarch wants you to succeed, and he knows it's not going to be easy. You're strangers in a strange land. Okay. You don't know the politics. You don't know the personalities. Who hates who? Where the bodies are buried. So அதனால வந்து எங்க மேல ஒரு கண்ணு வச்சு சொல்றாரு. That's where we come in. We're here to make sure you don't make too many rookie mistakes. Step on the wrong toes. And yeah, we're supposed to report back to the Patriarch about how you're doing. But you didn't really expect to be left completely to your own devices, did you? Okay, kandipa help theva. Irundhala paapom. What was the deal with the alarm and the robot? Ama and alarm vandu eppadi thirumba automatically adhu aanachu? Not sure exactly. We came by a week and a half ago and it was stone quiet. We were going to get the place cleaned up before you got here.
But then the Dorseys attacked the city, so it got put on the back burner. Okay. Something must have triggered the security systems between then and now. Could have been anything. Okay, I'll check it out. How long has this place abandoned? In the place, when the old place abandoned? Patriarch chased out the last big gang maybe 10 years back. Before that, all kinds of bandits, militias, and cults have lived here since the deluge. Deluge, அப்படின்றது என்னன்னு நான் சொல்றேன். Recently, it's been mostly outlaws and refugees. We should check around to see if there are any current occupants. Okay, நம்ம போய் செக் பண்ணி பாப்போம். Could be what set off the alarms. யாராவது இங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்களான்னு பார்த்தலாம். Okay, what deluge-னா என்னன்னு அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. What's a deluge? We have been hearing that word a lot. அந்த வார்த்தை பத்தி நம்ம ரொம்ப அதிகமா கேட்டுட்டு இருக்கோம். Deluge-னா என்ன? Around these parts, we call the nuclear apocalypse the deluge of fire, because, well, that's what it was. Noah's flood was the deluge of water. The nukes were the deluge of fire. Okay, I understand. That's what I'm saying. Noah water, that's when the water comes out, when the water comes out, Noah comes out, that's what I'm saying. That's the deluge of water, that's what I'm saying. That's the deluge of fire. ஆட்டம் பாம்பு வச்சு சாப்பிடுச்சாங்க எல்லாரையும். ஓகே, வாட் வாஸ் த ரேடியோ ஆப்ரேட்டர் சேயிங் அபவுட் புட்டிங் ஏ காம்பட் ஏர் வெஹிக்கல்? ஆமாம், நம்ம ஆப்ரேட்டர் வந்து நம்ம வெஹிக்கலில் வந்து ஏதோ காம்பட் ஏ போட்டிருக்காரா, அது என்னன்னு வந்து இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். Gonzalez, he's a whiz with stuff like that. The AI will allow you to give the vehicle orders in combat without having to be inside it. Basically, it'll become another member of your squad. சூப்பர். நம்ம உள்ளே இல்லாத போது தானாகவே வந்து ஆட்டோமேட்டிக்காக கன்ஸில் ஆப்ரேட் பண்ணும் போல் நம்ம வண்டி. சூப்பர். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த அவங்கள பற்றியெல்லாம் கேட்டு முடிச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஓகே, வாட்ஸ் நெக்ஸ்ட்? ரிக்ரூட்டை பற்றி காமிங்க ப்ளீஸ். ஷோஸ் வாட் யூ கான் லைன் அப். மை அட்வைஸ் இஸ் டு புட் டுகெதர் அ ஸ்குவாட் வித் காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்கில்ஸ். நோபடி கேன் பி கிரேட் அட் எவ்ரிதிங். ஸோ பிக் ரிக்ரூட்ஸ் ஹூ ஆர் குட் அட் திங்ஸ் யுவர் கரண்ட் டீம் இஸ்ன்ட். Okay. And you can always round out your squad with folks you meet along the way. Okay. Keep that in mind when you're choosing from the recruits I've rounded up. Okay, thank you. Actually, பாத்தீங்க நம்ம ரெக்ரூட்ல நம்ம அவர் என்ன சொல்ல வராருன்னா, தலைபதி கிட்டயும் தலைகிட்ட இல்லாத சில விஷயங்களை வந்து அடுத்த ரெண்டு ரெக்ரூட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாரு. ஏன்னா வந்து நம்ம ரேஞ்சர்ஸாக வந்து நாலு பேர் தான் வைக்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து இந்த கேம்ல இருக்கிற A player creator characters is required in each party. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு ஸ்லாட் வந்து கம்பானியன்ஸு, அது மட்டும் இல்லாமல் இந்த கேமில் இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து வேணும்னா நம்ம டீமில் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்கள வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து சிங்கம் சூர்யாவை சூஸ் பண்ணிட்டு நான், ஏன்னா இது வந்து திருப்பியும் கேரக்டர் கிரியேஷன் போவோம். ஸோ நான் வந்து புதுசாக கேரக்டர் கிரியேட் பண்ணி சிங்கம் சூர்யாவை கிரியேட் பண்ணி நம்ம பார்ட்டியில் சேர்த்துட்டு அங்கேருந்து நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஸ்லாட் ஃப்ரீயாக இருக்குது, அங்கேயும் ஒரு கேரக்டர் வரப்போகிறாங்க. ஸோ அதையும் நான் என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிங்கம் சூர்யாவை க்ரியேட் பண்ணிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே கைஸ், சிங்கம் சூர்யாவை க்ரியேட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இதான் சிங்கம் சூர்யா. பட் மீசை வந்து இப்படி தான் நல்லா எடுத்துகிட்டு வர முடிஞ்சது. தாடி வேறு இருக்குது, ஏன்னா அவருக்கு மீசை வந்து இப்படி வரும், கீழே வரும், தாடி இருக்காது. பட் என்னால் இது தான் முடிஞ்சிச்சு இந்த கேமில், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, அவரோட ஐடென்டிஃபிகேஷனில் அவரோட பேக்ரவுண்டில் போய் பார்த்தலாம். அவரோட பேக்ரவுண்ட் வந்து நான் சூஸ் பண்ணது வந்து லீத்தல் வெப்பன். அவர் வந்து ஃபுல்லாக நம்ம சிங்கம் சூர்யா ஃபுல்லாக வந்து இந்த கேமில் பொறுத்தவரை கிட்ட போயிட்டு கத்தியால் சண்டை போடுவார். கத்தி மெல்லை அட்டாக் தான் இவர் ஃபுல்லாக இந்த கேமில், இவர் கன்னில் எதுவும் கிடையாது. ஏன்னா அது தான் வந்து இவர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இவருக்கு இந்த பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கேன். மெல்லை டேமேஜ் பார்த்தீங்கன்னா 10 இருக்கு அவருக்கு. ஸோ சூப்பராக இருக்கும். அடுத்த அப்பியரன்ஸ்லாம் அவங்களுக்கு ஆல்ரெடி இதுதான் அப்பியரன்ஸு. ஸ்டார்டிங் வெப்பன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ளீட் வெப்பன் கொடுத்துருக்கேன், அதாவது கத்தி கொடுத்துருக்கேன். ஸோ யாரை பார்த்தாலும் வெட்டி சாய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பாப்புல, கரெக்டாக இருக்கும் இவருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஹெவி வெப்பன் வந்து தளபதி இருக்கார், அசால்ட் ரைஃபிள் வந்து தலை இருக்கார். ஸோ இவர் வந்து கிட்ட போய், இவர் தான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் போய் ஃபஸ்ட்டு எல்லோரையும் சாய்க்கிறது இவராக தான் இருப்பார். ஸோ கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆட்ரிபியூட்ஸ் பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து முக்கியமானது வந்து கோஆர்டினேஷன் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு ஆக்சன் பாயிண்ட் அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து மெல்லே டேமேஜ் பார்த்தீங்கன்னா +6 கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல்
த்ரோவிங் ரேஞ்சு எல்லாமே ஸ்ட்ரென்த்தை வந்து எல்லாமே கிட்ட போய் சண்டை போகிறதுனால ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்திருக்கேன். அப்புறம் ஸ்பீடு கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கேன். ஏன்னா கிட்ட போகிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்பீடாகவும் போகணும். ஸோ ஸ்பீடு மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் முக்கியமானது பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன், ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்பீடு. ஏன்னா இவர் வந்து ஃபுல்லாக மெல்லே டேமேஜ் கான்செப்ட் பண்ணுறதுனால இதை மட்டும் தான் நான் ஏற்றிருக்கேன், வேறு எதுவும் ஏற்றலை. அடுத்த ஸ்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்கில் பார்த்தீங்கன்னா மெல்லே காம்பட் ஃபுல்லாக மூணு பாயிண்ட் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ், ஏன்னா நம்மக்கிட்ட எக்ஸ்ப்ளோசிவ் கிடையாது, கிட்ட போய் எக்ஸ்ப்ளோசிவ் வந்து இவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் மைண்ட்ஸாக இருந்துச்சுனா ஃபுல்லாக ஆக்ட் பண்ணி எடுத்துருவார் போல். ஸோ அது கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஸ்னீக்கி ஷிட், கொஞ்சம் ஸ்னீக் பண்ணோம், கொஞ்சம் ஸ்னீக்காக போய் அதாவது ஒளிஞ்சிருந்து அடிப்பார். ஸோ அதெல்லாம் ஸ்னீக்கி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமர் மாடிங் கொடுத்துருக்கேன், ஆமர் மாடிங் வெப்பன் மாடிங் கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட வந்து ரெண்டு பேருமே தலையும் சரி தளபதியும் சரி ஆமர் மாடிங் வெப்பன் மாடிங் இல்லை. ஸோ இங்கே ரெண்டு பேரும் இவருக்கு அதை கொடுத்ததுனால ஆமர் வந்து மாட் பண்ணுவார், வெப்பனையும் மாட் பண்ணுவார். அது புரியாதவங்க கேமில் பண்ணும்போது பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இவருக்கு ஹார்ட் ஆஸ் கொடுத்துருக்கேன், எல்லோரையும் வச்சு பொங்கு பொங்குன்னு குத்துறது தான் வேலை. அதாவது சிங்கம் காட்டில் பார்த்துருப்ப, டிவியில் பார்த்துருப்ப, நேரில் பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசுவார், அது மாதிரி ஒரு வெறித்தனமாக அடிப்பாப்பில். ஸோ அதுக்கு வந்து இவருக்கு ஹார்ட் ஆஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் ஸ்கில்லு. இவர் முக்கியமாக வந்து கேர்க் கொடுத்துருக்கேன், கேர்க் பார்த்தீங்கன்னா பிளண்டர் கொடுத்துருக்கேன், அடித்து ஜிம்ஸம் பண்ணுறது தான் இவருக்கு. பாருங்களா மேலே டேமேஜ் வந்து 15+ அங்கே வந்து நம்ம +6 இருக்குது. ஸோ இது +15, ஆனால் கிரிட்டிக்கல் சான்ஸ் இவருக்கு சுத்தமாக இல்லை, -50%. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி நம்ம கோர்க்கை செக் பண்ணும்போது டவுன் பாயிண்ட் பார்க்கணும். ஸோ நமக்கு இது முக்கியமாக கிடையாது, நமக்கு மெல்ல டேமேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இது வந்து அவருக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், நான் அடுத்து இன்னொரு கேரக்டர் சூஸ் பண்ணிட்டு நான் அங்கேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தளபதி விஜய் வந்துட்டாரு, தலை அஜித் வந்துட்டாப்பில், சிங்கம் சூர்யா வந்துட்டாரு. இப்போ அடுத்து இன்னொரு கேரக்டர் கிரியேட் பண்ணுறேன், இன்னொரு கேரக்டர் கிரியேட் பண்ணிட்டு அதே மாதிரி அங்கேருந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே காய்ஸ், நம்ம எப்படியோ வந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவரை கிரியேட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா, பட் மூஞ்சி அப்படி இருக்காது, சாரி ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஐடென்டிஃபிகேஷனில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் ரேடர் ஹீட்டர் கொடுத்துருக்கேன் போனஸ். அதாவது இவங்க வந்து ஹியூமன்ஸை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா ரைடர் கிட்ட ரொம்ப குடும்பப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவங்க ஹியூமன்ஸ் பார்த்தாலே +10 டேமேஜ் கிடைக்கும். ஸோ அதனால் அது அந்த பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்பியரன்ஸ் ஆல்ரெடி இருந்தால் அப்பியரன்ஸு, ஸ்டார்டிங் வெப்பன் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்னைப்பர் ரைஃபிள், நம்ம வந்து ஸ்னைப்பர் ரைஃபிள் கொடுத்துருக்கேன். இவங்க பின்னாடி இருப்பாங்க, எல்லா ஸ்குவாடும் பின்னாடி வந்து ஷூட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் ஸ்னைப்பர் ரைஃபிள் கொடுத்துருக்கேன். ஆட்ரிபியூட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்னைப்பர் ரைஃபிள் யூஸ் பண்ணுறதுனால அவேர்னஸ், ஏன்னா நம்ம ரேஞ்சு பேலன்ஸ் வரணும்னு சொல்லிட்டு அவேர்னஸ் அது அதிகமாக கொடுத்துருக்கேன். லக் அதிகமாக கொடுத்துருக்கேன். ஸோ லக் இருந்துச்சுன்னா இவங்க நிறைய விஷயம் நமக்கு வந்து நம்ம டீமுக்கு வந்து லக் எடுத்துகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் லேடி சூப்பர் ஸ்டார் கண்டிப்பாக லக் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம ஆமருக்காகவும் நம்ம ஆக்ஷன் பாயிண்ட்டுக்காகவும் தான் நான் கோஆர்டினேஷன் அதிகமாக கொடுத்துருக்கேன். மற்றது எல்லாமே உங்களுக்கு கம்மி தான், ஏன்னா இவங்க வந்து ஃப்ரண்ட் லைனில் அட்டாக் பண்ண மாட்டாங்க, பின்னாடி தான் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நான் என்னென்ன ஸ்கில்ஸ் கொடுத்துருக்கேன்னா ஸ்னைப்பர் ரைஃபிள் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக டேமேஜ் அதிகமாக இருக்கும்னு ஸ்னைப்பர் ரைஃபிள் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அனிமல் விஸ்பர் கொடுத்துருக்கேன். அனிமல் விஸ்பர்னா இன்னும் நம்ம கேட்டை வந்து இப்போது நம்ம டீமில் இருக்கிற மாதிரி இன்னும் நிறைய அனிமல்ஸ் இருக்குது, அதையும் நம்ம டீமில் வர வச்சுக்கலாம். ஸோ அனிமல் விஸ்பர். அது மட்டும் இல்லாமல் டேம் அனிமல் வந்து இருக்குது, அனிமல் கம்பானியனுக்காக அதாவது அனிமல் கம்பானியன் டேமேஜ் 45%, அதுக்காகவும் இது கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வியர்ட் சயின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ எனர்ஜி வெப், அதாவது மேக்ஸிமம் வந்து மற்ற ஸ்குவாட் கிட்ட எல்லா ஸ்கில்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வைவல் அதிகமாக கொடுத்துருக்கேன். இவங்க டேமேஜ் அனிமல்ஸ் அகேன்ஸ்டாகவும் ரொம்ப டேமேஜ் கொடுப்பாங்க, ஏன்னா நம்ம பார்ட்டியில் மட்டும் அனிமல்ஸ் இருக்காது, எதிரணியிலும் அனிமல்ஸ் இருக்கும். ஸோ அதை டேமேஜுக்கும் அதோட டேமேஜ் அதிகமாகிறதுக்காகவும் நான் வந்து சர்வைவல் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டோஸ்டர் ரிப்பேர், இது வந்து டோஸ்டர் ரிப்பேர் வந்து யார்கிட்டமே இல்லை. ஸோ டோஸ்டர் ரிப்பேர் பண்ணுற இது இருந்துச்சுன்னா நம்ம நிறைய விஷயம் வந்து பார்ட்டிக்கு கொண்டு வரலாம், அதாவது வெப்பன் முதல்ல கொண்டு எல்லாமே இருக்கும் அதில். ஸோ அதனால் டோஸ்டர் ரிப்பேர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரி, அதாவது இவங்கள வச்சு யூஸ் பண்ணி நம்ம ஐட்டம் வாங்குறதோ செல் பண்ணுறதோ கொஞ்சம் காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் பேட்டரி கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து ஸ்கில்ஸு. அடுத்து கோர்க் பார்த்தீங்கன்னா நான் இது கொடுத்துருக்கேன், என்னென்னா ரேஞ்சு வெப்பனோ நமக்கு ரேஞ்சு வெப்பனுக்காக தான் நான் இது கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா ரிசீவ் 33+ டேமேஜ், பட் நிறைய விஷயம் நமக்கு டவுன் கிரேட் இருக்குது. ஸோ நமக்கு வந்து ரேஞ்சு டேமேஜ் அதிகமாக இருக்கிறதுக்காக தான் இந்த இது கோர்க்கை சூஸ் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே கைஸ், லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நம்ம டீமுக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே இருப்பாங்க.
ஃபஸ்ட்டு தளபதி ரெடி ஆகிட்டாரு, தலை ரெடி ஆகிட்டாரு, சிங்கம் சூர்யா ரெடி ஆகிட்டாரு, அடுத்து லேடி சூப்பர் ஸ்டார் அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லாட் இருக்குது. அது ரெண்டு ஸ்லாட் வந்து நம்ம கம்பானியன்ஸை வந்து நம்ம மேப்பில் பார்க்குற கம்பானியன்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெடி ஆகிக்கலாம். நம்ம வந்து ஃபுல் டீம் எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஓகே, லிசன், ஐ கேன் கெட் யூ ஆல் த ஃபைட்டிங் ட்ரூப்ஸ் யூ நீட், பட் இஃப் யூ மீட் எனி டேலண்டட் பீப்புள் இன் யூர் ட்ராவல்ஸ், டோன்ட் ஹெசிடேட் டு சைன் அம் அப். ஓகே, நம்ம ட்ராவலில் பார்க்குற ஆளுங்களை வந்து சைன் பண்ணிடுங்க அப்படின்றது. Now that we've got that sorted, let's talk about the next steps. ஓகே. Now, you're the boss here, so I'm not going to tell you what to do, but getting this place up and running wouldn't be a bad place to start. That means surveying the base and finding specialists to staff it. Okay, நம்ம பேஸ் வந்து ஃபுல்லா சுத்தி பார்க்க சொல்றாங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்க சொல்றாங்க. அதை கண்டிப்பாக இந்த எபிசோட்ல பண்ணிடுவோம். சர்வேயிங் தி பேஸ் சவுண்ட்ஸ் குட். Perfect. That'll give you a chance to see if any of the junk around here is worth keeping before I toss it all out. ஓகே, இதுதான் நம்ம பேஸை வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். என்னென்ன பிளேஸில் என்னென்ன வரணும், ஏன்னா வந்து இதை நம்ம நம்மளுடைய ரேஞ்சஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ். ஸோ முக்கியமாக யூ மைட் வாண்ட் டு கிவ் ஷெரிஃப் டேஸி எ ஹேண்ட். இஃப் யூ இம்ப்ரெஸ் ஹர், மேபி ஷீல் ஹுக் யூ அப் வித் சம் ஸ்பெஷலிஸ்ட் ஃபார் த பேஸ். ஓகே ஓகே, ஃபஸ்ட் நம்ம வந்து பேஸை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஷெரிஃப் டேஸி இப்போ ஹெல்ப் பண்ணுவோம். எனிவே, யூர் கால் கலராடோ ஸ்ப்ரிங்ஸ் இஸ் ஸ்ட்ரெயிட் அவுட் த மெயின் கேட். If you want to go to Denver or Aspen, just hop back in your car and go out the way you came in. Okay. Okay, thanks for the info. Roman entry. One sec. Okay, now you know. Forgive me for saying so, but I'm guessing you folks are going to need as much help in the field as you will here in HQ. So, what if I joined your squad? At least until you find your feet. கண்டிப்பாக, ஏன்னா இவர் யூஸ் பண்ண வச்சுக்கோங்களா, கொலோரஸ் பிங்க இன்னர் அண்ட் அவுண்ட் எல்லாமே நமக்கு சொல்லுவார். ஏன்னா இவருக்கு இங்கே எல்லாமே லோக்கல்ஸ் எல்லாமே பழக்கம். ஸோ இவர் கண்டிப்பாக நம்ம டீமில் இப்போதைக்கு எடுத்துப்போம், இப்போதைக்கு. ஓகே, தேங்க்ஸ், வி குட் யூஸ் யூர் ஹெல்ப். கிரேட், ஐம் அட் யுவர் டிஸ்போசல். ஓகே, இப்போ நம்ம மார்ஷல் நோன் வந்து நம்ம டீமில் ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ அஞ்சு பேர் இருக்கோம். ஓகே, வாங்க எல்லாரும். லேடி சூப்பர் ஸ்டார் சிங்கம் இருக்கா போல், லேடி சூப்பர் ஸ்டார் இங்கே இருக்கா போல், நம்ம தலை இங்கே இருக்காரு, தளபதி இங்கே இருக்காரு, இவர் வந்து மார்ஷல் நோனு. ஸோ ஓகே, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இங்கே ஒரு சேவ் ஒன்று போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு நம்ம பேஸை சுற்றி பார்க்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ஆரம்பிப்போம். ஓகே, இந்த டோருக்குள்ளே என்ன பார்ப்போம். என்ன எழுதுறாது, ரஸ்டட் ஸ்லைசர் டைசர், ஏதோ ரோபோட் மாதிரி இருக்கு. A garage. We get this cleaned out, you can put your truck in here. ஓகே, நம்ம ட்ரக் இங்கே வைக்கலாமா? ஓகே, ஆனால் இந்த ரோபோட் என்னன்னு பார்த்துடலாம். யார்கிட்ட மெக்கானிக் இருக்கு? மெக்கானிக் வந்து நம்ம தலைக்கிட்ட இருக்கா, தளபதி கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, தளபதி யூஸ் பண்ணி பார்ப்போம். This enormous spider-like robot is in bad shape. It twitches in a puddle of its own fluid. Okay, அதோட ஆயிலில் வெளியே வந்திருக்கு. இட்ஸ் கேசிங் டென்டட் அண்ட் ரிடில் வித் புல்லட் ஹோல்ஸ். இது உடம்புல பார்த்தீங்கன்னா அங்கங்கே பள்ளமும் புல்லட் ஹோல்ஸுமாக இருக்குது. ஓகே, என்ன பண்ணலாம். ஜட்ஜிங் பை த ஸ்க்ராப் மார்க்கர் ஆன் த ஃப்ளோர், இட் லுக்ஸ் லைக் சம் ஒன் ட்ராக்ட் இட் இன் டு த கராஜ் ஃப்ரம் சம்வேர் எல்ஸ். இதை பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து வெளியேருந்து உள்ள இழுத்துட்டு வந்திருக்காங்க யாரோ, யார் தெரியல. எக்ஸாம் இந்த மெக்கானிக் ரிக்வயர்ட் 3. ஓகே, எக்ஸாம் இன் த ரோபோட். யூ ரெகனைஸ் இஸ் ஸ்லைசர் டைசர் ஆஸ் ஏ ஆஸ் ஏ ப்ரீ அப்போகப்ளிஸ் மிலிட்ரி ரோபோட். அதாவது இந்த இந்த நியூக்ளியர் வெப்பனுக்கு முன்னாடி இருந்த மிலிட்ரி ரோபோட்டா. இட் அப்பியர்ஸ் டு ஹாவ் பீன் பேட்லி டேமேஜ் இன் ஃபயர் ஃபைட் அண்ட் இஸ் மிஸ்ஸிங் சம் ஆஃப் இட்ஸ் வெப்பனை வந்து மிஸ் பண்ணியிருக்கு. ஓகே, இது ரிப்பேர் பண்ணி பார்த்தா நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கலாம் போல இருக்கு. அப்பான் க்ளோஸ் இன்ஸ்பெக்ஷன் யூஆர் நாட் த யூ நோட் த சம் புல்லட் ஹோல்ஸ் ஹவ் பீன் பேட்ச்டு அண்ட் செவரல் லெக்ஸ் ஷோன் சைன் ஆஃப் ரீசன்ட் பில்டிங். அதாவது புல்லட் ஹோல்ஸ்லாம் பேட்ச் பண்ணி நம்மளுடைய லெக்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, வெல்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்லைசர் டைசர் மெயின் அக்சஸ் பேனல் இஸ் ஓப்பன். ஸ்லைசர் டைசர் இந்த ரோபோட்டோட மெயின் அக்சஸ் பேனல் ஓப்பனில் இருக்குது. ரிவீலிங் இட்ஸ் வயரிங் அண்ட் பவர் பிளான்ட். இட்ஸ் கிளியர் இஸ் சம்மன் ஹேஸ் பின் ட்ரைங் டு ரிப்பேர். இதை வந்து யாரோ ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகே, லீ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக் இல்லை. ஸோ போயிட்டு
ஐ ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கிட்ட மெக்கானிக்ஸ் வந்து மூணு வேணும், நம்மக்கிட்ட ஆறு பாயிண்ட் இருக்குது. ஸோ ரெண்டு பாயிண்ட் ஏற்றிக்கலாம். ஸோ இதுக்கு தான் நான் வந்து பாயிண்ட்ஸ் அப்பப்போ என்னென்ன தேவையோ நான் அதை அப்பப்போ ஏற்றிப்பேன். ஆட்ரிபியூட்ஸ் மட்டும் இப்போ ஏற்றிக்கலாம். இன்னும் நாலு பாயிண்ட் இருக்குது, நம்ம தேவைப்படும் போது ஏற்றிக்கலாம். இப்போதைக்கு ரொம்ப அர்ஜென்ட் பண்ண வேணாம், அப்போ தான் நமக்கு என்ன பண்ணுறது தெரியும். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிஸ்மா ஏற்றலாம், இன்டெலிஜென்ஸ் ஏற்றலாம், அவேர்னஸ் ஏற்றலாம், கோஆர்டினேஷன் ஏற்றலாம். ஸோ ஓகே, இவருக்கு பத்துக்கு லீடர்னால கரிஸ்மா ஏற்றிக்கலாம். ஏன்னா ஆட்ரிபியூட்ஸ் மட்டும் ஏற்றிக்கோங்க. சிங்கம் சூர்யாவுக்கு இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கா? ஓகே, இவருக்குலாம் எதுவும் வரல. சாரி சாரி சாரி. ஸோ இப்போ நம்ம தளபதி செலக்ட் பண்ணி இப்போ நம்ம ரிப்பேர் பண்ணலாம். ரிப்பேர் பண்ணி நம்ம இந்த ரோபோட்டை நம்ம டீமில் சேர்க்க முடியுமான்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, மெக்கானிக் 3 ட்ரை டு ரிப்பேர் ஸ்லைசர் டைசர். தேங்க்யூ. ப்ரீயிங் இன்சைட் த க்யூரிங் ரோபோட் கேசிங் யூ ஃபைண்ட் லாட் ஆஃப் ஸ்லாவேஜ்டு பார்ட்ஸ் அண்ட் நியூ வயரிங். சம் ஒன் ஹஸ் பீன் ஒர்க்கிங் ஆன் த ரோபோட் ஃபார் வயல். இந்த ரோபோட்டுக்கு மட்டும் யாரோ ஒர்க் பண்ணிக்காமல தெர் இஸ் அ பேட் கண்டிஷன் டு த பவர் சப்ளை ஸ்ட்ராங் எனஃப் டு கிவ் சம் ஒன் விக்கெட் ஷாப். ஓகே, பவர் சப்ளை வந்து பேட் கண்டிஷனில் இருக்குது. யாராவது அதாவது மெக்கானிக் தெரியாதவங்க தொட்டால் ஷாக் அடிச்சிடும். இட் டேக் சம் கேர்ஃபுல் ஒர்க் டு ரிப்பேர் த கண்டிஷன். பொறுமையாக ரிப்பேர் பண்ணுற போல நம்ம தளபதி. ஆஸ் சூன் அஸ் த ஷார்ட் இஸ் ரிப்பேர் த ரோபோட் ஸ்பட்டர் டு லைஃப். It turns a cold, unfeeling optical sensor towards you and its weapon spine up. Okay. Okay, நம்ம ரிப்பேர் பண்ணியாச்சு போல. ஓ மை காட், எழுச்சிக்குது. சூப்பர் காம்பேட் ஷாட்டடா. ஓ மை காட், அது நம்மளை அட்டாக் பண்ணுது. ஏன்னா உன்னை ரிப்பேர் பண்ணண்டா. ஓ மை காட், இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம டீம் எல்லாம் நம்ம தளபதி ஃப்ரெண்ட்ல மாட்டிங்கிறாரு. நான் வேறு சேவ் பண்ணலையே, ஒன்றும் பண்ண முடியாது. சுட்டு தான் பண்ண. ஐயோ, பாதி தான் கம்மியாகுது. ஆஹா, அடுத்து தலை நீங்கள் எதனா பண்ண முடியுமா? தலையும் கம்மியான டேமேஜ் தான் பண்ணுவோம். ஓகே, நம்ம என்ன பண்ணோம்? நமக்கு ஆக்ஷன் பாயிண்ட் இல்லையே, அப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. தலையை வந்து இங்கே கூட்டு வந்துடலாம். கூட்டு வந்து லைட்டாக அட்டாக் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு ஆப்ஷனு. நான் சொல்கிறேன், இது வந்து ஃபார்வர்டில் வர வேட் சிஸ்டம் மாதிரியே தான். அது செலக்ட் பண்ணிங்கன்னா எங்கே ஒரு பிளேடு இல்லை பிளான்டிங்கு சிபியூவில் அடித்து பார்ப்போம். ஏன்னா சிபியூவில் அடித்தா கொஞ்சம் குழப்பம் வருதான் பார்ப்போம். சூப்பர் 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 சூப்பர். அடுத்து வந்து இவரை வந்து நம்ம ஆம்புஷ் மோட்டில் போடுவோம். அடுத்து யார் இருக்கா? அடுத்து நம்ம சிங்கம் சூர்யா கிட்டே வந்து அடிப்பாப்பில்லையா? அதெல்லாம் இவ்வளோ தூரம் அவரால் வர முடியலையே, இவ்வளோ தூரம் வராரு. ஓரளவு அடிக்க முடியாதோ, ஏன்னா பவர் ஷாக்கில் இருக்கனால அவரால் அடிக்க முடியல. ஸோ அவர் இங்கே விட்டுன்னு ஆகணும். நம்ம நைன் மேடம் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். நைன் மேடம் வந்து இங்கே வந்துட்டு, ஆஹா, இவங்கள வச்சு அடிக்க முடியல. பரவாயில்லையே, பாதி காலி பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ஷல் லோன், நீங்கள் எதனா பண்ண முடியுமா? மார்ஷல் லோன் ஓகே, இன்வாலிட் டார்கெட்னு வருது அவருக்கு. அவராலையும் எதுவும் பண்ண முடியல. ஓகே, தளபதி கடைசியாக ஒரு சான்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணி. ஓ பாடி, சாப்பிடுங்களா? நாட் என் பாயிண்ட். கடைசியாக சிங்கம் கிட்ட தான் இருக்கு. ஓகே, சிங்கம் சூர்யா ஃபினிஷ் பண்ணிட்டாப்பில். வாங்கல நைன் மேடம். என்னன்னா, நான் என்ன நினச்சேன்னா இது ரிப்பேர் பண்ணி நம்மளே வந்து ரிப்பேர் பண்ணி நம்மளே வந்து இது பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் வந்து கடைசியில் நம்மளே அட்டாக் பண்ணிச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டாரை வச்சு
ஓகே இதை நம்ம லாக் பிக் பண்ண முடியாது யாருக்கிட்ட லாக் பிக் அதிகமாக இருக்குது ஆமாம் நம்ம தலைக்கிட்ட தான் லாக் பிக் அதிகமாக இருக்குது ஸோ தலையை வச்சு லாக் பிக் பண்ண எடுத்துடலாம் நான் என்ன பண்ணுறேன் அடிக்கடிக்கு மறந்துடுவேன் யாருக்கிட்ட என்ன பவர் இருக்குது அப்படின்ட்டு ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒருத்தர நம்ம இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இன்னும் தலைக்கு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் பட் இப்போதைக்கு வேணாம் இதுவும் லாக் பிக் 3 தலை உன்னாலே பண்ண முடியாது போல இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்கில்லில் போயிட்டு தலையோட லாக் பிக்கை இன்க்ரீஸ் பண்ணுவோம் ஏன்னா நம்ம 4 பாயிண்ட் இருக்குது ஸோ இதுக்கு தான் நான் வந்து அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன் தேவையானது மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுவேன் ஓகே இப்போ தலை ஓப்பன் பண்ணப்படாது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து லஞ்ச் பாக்ஸு டேமேஜ் சென்சரு ராக்கெட்டு ஓகே சூப்பர் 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 வேறு என்ன இருக்கா வேறு என்ன பொருள் இருக்கா ஆனால் நம்ம நம்ம வந்து லூட் சாதாரணமாக லூட் எடுக்கும்போது மட்டும் நம்ம நைன் மேனை வச்சு அதாவது லேடி சூப்பர் ஸ்டாரை வச்சு லூட் எடுப்போம் ஏனென்றால் அவங்க வந்து ஓகே இது இதுவும் பண்ண முடியாது அவங்க வந்து லக்கு அதிகமாக இருக்கனால நமக்கு நிறைய லூட்டை தேடி கொடுப்பாங்க டேப்பு அட்வர்டைஸ்மெண்ட் டேப்பா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஜங்க்ஸ் Tired of gridlock? Sick of dodging reckless drivers? Fed up with paying a fortune to shady mechanics that never actually fix your car? Consolidated Atomics has the answer. Introducing Hermes, the revolutionary ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு தேவையில்லை ஓகே இதோ இங்கே ஒரு இது இருக்குது திஸ் டெர்மினல் இஸ் டிப்ளேயிங் இன்ஃபர்மேஷன் அபவுட் த பேஸ் சிஸ்டம் ஆல் சிஸ்டம் ஆல் சீம்ஸ் நார்மல் ரைட் நவ் ஓகே எக்ஸாமின் த மோஸ்ட் ரீசன்ட் ஆக்டிவிட்டி மோஸ்ட் ஆஃப் த லாக் அப்பியர்ஸ் டு ஹேவ் டிஸ்ட்ராய் த ஜெயின் சர்வர் வைப் அப்ரோட் ஓகே பா முன்னாடியே ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாமே வைப் ஆகிட்டுருக்கு அழிஞ்சிட்ருக்கு த டெர்மினல் ஹஸ் பின் கண்ட்ரோல் ஆஃப் சேம் நியர் பை வெஹிக்கிள் லிஃப்ட் பட் கரண்ட்லி இன்சே ஓகே ஏதோ லிஃப்ட் இருக்கான் பக்கத்தில் Recall the service elevator platform. Request issued, please wait. Loud grinding emanates from the huge transport door near the garage entrance. The smell of the rusted metal spiking fuel stuck ahead, so mechanical failure reported. The drone has been issued a repair order. Okay guys, நம்ம சீக்கிரட்டான ஒரு டோரை கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டோரு இதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ண ஓப்பன் பண்ண முடியல ஏதோ ஒரு வந்து இப்போ ட்ரோன் வந்து ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கான் ஸோ ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே எதனா வேல்யூபிள்ஸ் இருக்கான்ட்டு நீங்கள் ஷிஃப்ட் அமுத்துனீங்கன்னா பக்கத்தில் எதனா ஒரு இது இருந்துச்சுன்னா ஹைலைட் பண்ணி காமிக்கும் பார்த்தீங்கன்னா லாக்கர் இருக்குது இங்கே வந்து லாக் பிக் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே ஹைலைட் பண்ணி காமிக்கும் ஸோ மறக்காமல் இதை எல்லாம் லூட் பண்ண முடியலையா தளபதி இங்கே என்னன்னு பாருங்கள் தளபதி செக் பண்ணுற போல த கிராப்ஸ் ஆஃப் யங் உமன் லைஸ் இன் யுவர் ஃபீட் ஆர் பாடி கான்ட்ராக்டட் அன்நேச்சுரல் சிங்கிள் ஜட்ஜிங் பை அ ஸ்மெல் ஷீஸ் பீங் ஃபார் வைல் ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு வந்து நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு வந்து இவருக்கு ஸ்கில்ல போய் பார்ப்போம் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு இவரு தான் ஏற்றி வச்சுருப்போம் ஸோ வந்து ஒரு பாயிண்ட் ஏற்றிருப்போம் நல்லா 2-3 பாயிண்ட் ஏற்றிருப்போம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிட்ட டூ இருக்கனால ட்ரை டு டிட்டர்மின் ஹவு ஷீ டைட் அவர் எப்படி செத்தான் நம்ம பார்ப்போம் இந்த பாடி அன்நேச்சுரல் பொசிஷன் சஜஸ்ட் சம் கைண்ட் ஆஃப் சீசர் அண்ட் தேர் இஸ் எ சைன் ஆஃப் டெக்குலரேஷன் அண்ட் ஆனர் ஃபேஸ் இன்கேப்டன் ஹர் ஹார்ட் ஃபெயிலியர் ஹார்ட் ஃபெயிலியரா ஹெவி மெட்டல் ஸ்பேனர் அண்ட் ரிப்பிட் ஸ்டைட்லி இன் ஹர் ரைட் ஹேண்ட் இந்த மெட்டல் டிஸ்க்ளோசர் மார்க் ஓகே இட் டுக் யூ லைக் டெக்ஸ்ட் புக் கேஸ் ஆஃப் எலக்ட்ரிக்யூஷன் ஓ Examine the crops. The woman wearing a patchwork jumpsuit and leather tool belt. Her pockets are cramped with fuses. Okay, I'm going to get it. It looks like the wastelander made her living by scavenging and repairing electronics. She would have fled right home in her old garage like this. Actually, this is what we did. We repaired it. That's why we tried to repair it. Shock. It's a shock. We checked it. பேட் வயரிங் இருந்துச்சு யாராவது தப்பாக கை வச்சா ஷாக் அடிக்க வேறு சொல்லியிருந்துச்சு அது மாதிரி ஷாக் வச்சு காலி ஆகிட்டுருக்கு செத்துட்ருக்காங்க அவங்க ஓகே
ஓகே ஒரு ரூம்ல இவ்வளவு இருக்கு இன்னும் இவ்வளவு ரூம் இருக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஓகே இந்த ரூம் வித்தியாசமா இருக்கு look at all this machinery ஓ எல்லாம் வெளியே வாங்க எல்லாம் வெளியே வாங்க சிங்கம் நீங்க வாங்க இங்க ஆஹா பாத்தீங்களா பார்ட்டிக்கு பாதி பேர் நம்ம தளபதிக்கு ஒன்று கொடுத்துருவோம் நைன் மேடம் வர பாதி டேமேஜ் ஆயிருக்காங்க சிங்கம் சூர்யா பாதி டேமேஜ் ஆயிருக்காரு ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா கடகடன்ட்டு இன்ஜுரி கிட்டு யார் யூஸ் பண்ணுவான் ஓகே ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு நம்ம தலைக்கிட்ட போயிட்டு தளபதிக்கிட்ட போயிட்டு இது ரிப்பேர் கிட்டு ஆஹா ஒரு நிமிஷம் மெடிக் பேக் மெடிக் பேக் தான் கேட்டேன் மெடிக் பேக் வச்சு லேடி சூப்பர் ஸ்டாருக்கு ஹீல் பண்ண பார்ப்போம் ஓகே பாதி ஹீல் ஆயிட்டாங்க அதே மாதிரி மெடிக் பேக் வச்சு நம்ம சூர்யாவை ஹீல் பண்ண பார்ப்போம் சிங்கம் சாரை அவங்களும் ஏறிட்டாங்க ஓகே இப்போ ஃபுல்லாக ஆயிடுச்சு சூப்பர் நம்ம வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட்ட நம்ம தளபதிக்கு யூஸ் பண்ணுறதுனால ஈஸியாக இருக்குது ஸோ இப்போ என்ன பண்ணோன்னா யாருக்கு அவேர்னஸ் அதிகமாக இருக்குது இந்த ஸ்பாட்லேயே சிங்கம் சாருக்கு தான் அவேர்னஸ் அதிகமாக இருக்கும் Isn't it great to be alive? சிங்கம் சார் பேசுகிறாப்புல ஓகே இப்போ சிங்கம் சாருக்கும் அவேர்னஸ் அதிகமாக இல்லை ஸோ நம்ம லேடி சூப்பர் சார் உள்ளே கொண்டு வருவோம் ஏன்னா வந்து மைண்ட்ஸில் வச்சுருக்காங்க ஓகே இப்போது தலையை கொண்டு வந்து பார்ப்போம் ஏன்னா இங்கே லாக் பிக் இருக்குது லாக் பிக் ஓப்பன் பண்ண பார்ப்போம் ஓகே இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் இருக்குது நம்ம சிங்கம் சார் எக்ஸ்ப்ளோசிவ் எடுக்க முடியுமா ஓ லெவல் 4 வேணுமா யாராலையும் முடியாதா தளபதி நீங்கள் தளபதியால முடியாது ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா வந்து சிங்கம் சாருக்கு இருக்குது அவர் லெவலப் ஆனால் நம்ம எக்ஸ்ப்ளோசிவ் அதிகப்படுத்தலாம் அவர் லெவல் 1 தான் இருக்காரு லெவல் 4 இல்லை சார் மார்ஷல் நோன் வாங்க ஓகே இவருக்கும் எக்ஸ்ப்ளோசிவ் லெவல் இல்லை அப்படின்னா என்ன பண்ணோன்னா நம்ம தளபதியை வச்சு ஷூட் பண்ணிடலாம் ஷீட் நம்ம தலை அங்கே இருக்கார் ஓ மை காட் தலை சாரி தலை ஐயோ பற்றிக்கிட்டார் ஷீட் என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் எட் கிட் தளபதி தலையை காப்பாற்றுங்க ஆனால் எரிஞ்சிட்டே இருக்காரு அதுக்கு என்ன பண்ணணும் ஐயோ ஒன்றும் புரியலையே ஓகேப்பா எரிஞ்சு சாப்பாயிடுச்சு ஓ மை காட் நான் அங்கே தலை இருக்கிறதே மறந்துட்டேன் ஓகே இப்போ வந்து இன்ஜினியர் கிட்ட யூஸ் பண்ணி பார்ப்போம் ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து என்ன சொல்லுது ஐயோ ஐயோ தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கேன் ரைட்டு நான் தளபதி வச்சு தலையை ஷூட் பண்ணிட்டேன் சாரி நம்ம இன்ஜினியர் கிட்ட வச்சு தலையை ஃபுல்லாக க்யூர் பண்ணிடலாம் ஓகே கைஸ் எல்லாத்தையும் மறந்துடுங்க எல்லாரும் சேஃபாக இருக்காங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ போயிட்டு சாரி இப்போ போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா நயன்தாரா மேம் வச்சு ஓப்பன் பண்ண பார்க்குறேன் உள்ளே வாம் தேங்க்யூ அதுக்கப்புறம் இதையும் ஓப்பன் பண்ணுங்கள் ஏன்னா அவங்க லக்கு அதிகமாக இருந்தாலும் நமக்கு நிறைய லூட் கிடைக்கும் ஷிஃப்டம் பற்றி பாருங்கள் எல்லாமே எடுத்தாச்சு இப்போ வந்து செக் பண்ண வேண்டியது தலையை வச்சு நம்மளுடைய இதுவை செக் பண்ண வேண்டியதுதான் கம்ப்யூட்டர் இது 10 மினிட்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்புறம் பேஸ் சிஸ்டம் ஆல் சீம்ஸ் நார்மல் ரைட்னோ ஓகே செக் தி செக்யூரிட்டி ஆட்டி லாக் டெர்மினல் செக் பண்ணி பார்ப்போம் த ஒன்லி லாக் யூ கேன் ஃபைண்ட் இஸ் டெர்மினல் டு மேசிவ் டேட்டா வைப் செவரல் டெக்கட் அதாவது எல்லா சிஸ்டத்தில் இருந்தும் டேட்டா வந்து டெலிட் ஆகிட்ருக்கு ஓகே இப்போ நம்ம ரெண்டு ரூமை செக் பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குன்னா இன்னும் நிறைய ரூம்ஸ் இருக்குது இங்கே ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா இங்கே வந்து நான் என் பண்ணிக்கிறேன் ரொம்ப நேரம் ஆகிடுச்சு
அடுத்த எபிசோடில் வந்து இந்த ரூமை செக் பண்ணிவிடுவோம். அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஷெரீஃப் டேசிக்கிட்ட போயிடுவோம். அங்கே போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஓகே காய்ஸ், இந்த எபிசோட் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா சிங்கம் சூர்யா சாரும் நயன்தாரா மேமும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா மேமும் வந்துட்டாங்க. இன்னும் வந்து பட்டை கலப்ப போகுது. உங்களை நான் அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். இந்த கேம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். எதனா சொல்லணும்னா அது மட்டும் இல்லாமல் உங்கள் விருப்பப்படி யாராவது ஹீரோஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன் எடுத்துகிட்டு வரதுக்கு. ஆனால் ப்ராமிஸ் பண்ண முடியாது, ட்ரை தான் பண்ண முடியும், ஏன்னா இப்போவே ஸ்குவாட் ஃபுல்லாக இருக்குது. ஓகே காய்ஸ், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த கேம் பற்றி சொல்லுங்கள். சூப்பரான கேம், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த கேம் பொறுமையாக தான் விளையாடணும், போக போக கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் ஆகி பயங்கரமாக போவோம். அடுத்த எபிசோடில் வந்து ஷெரீஃப் டேசியை போய் கான்டாக்ட் பண்ண பார்ப்போம். ஓகே காய்ஸ், உங்களை நான் அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். அது வரைக்கும் பத்திரமா இருங்க, பி சேஃப், டேக் கேர், பை காய்ஸ்.